Very happy day to all. On behalf of Arulmigu Palani and our Arts College for Women, Palani, National Cadet Corps, I welcome you all. Our college, NCC, named as 1/2 Company, affiliated to 2 Tamil Nadu Girls Battalion NCC Madurai. Once again, I welcome you all, first year students. Myself, Lieutenant Dr. R. Kalayarasi, Director of Physical Education, Associate NCC Officer of Arulmigu Palani and our Arts College for Women, Palani. I feel so proud to serve as an Associate NCC Officer for the past 10 years. First and foremost, I must thank Dr. N. Bhuvaneshwari, Principal of this esteemed institution, for her valuable guidance and constant support towards the achievement of cadets in NCC. Thank you, ma'am. What is NCC? The expansion of NCC is National Cadet Corps. Let me see some important points to know what is NCC, why you should join in NCC, and what are the benefits in NCC. As we are going to see, the headquarters of NCC is situated at New Delhi. It is open to school and college students on voluntary basis. National Cadet Corps is a tri-services organization comprising the Army, Navy and Air Force, engaged in grooming the youth of the country into disciplined citizens. இதில் நம்ம காலேஜில் வந்து ஆர்மி மட்டும் இருக்கு, நேவி ஏர் ஃபோர்ஸ் இல்லை. The National Cadet Corps in India is a voluntary organization which recruits cadets from high school, colleges and universities all over India. The cadets are given basic military training in small arms and parades. They are given preference over normal candidates during selection based on the achievements in the NCC. This is the information about the NCC organization. The head is Directorate General, and then Directories, and then Group, and then Unit. Unit is divided into two parts, that is Senior Division and Junior Division. Senior Division is divided into three parts, that is Army, Navy, Air Force, like that Junior Division also. Senior Division is for college students and Junior Division is for school students. This is the main motto of NCC. The motto of NCC is unity and discipline, which was adopted on 23 December 1957 in living up to its motto. The NCC strives to be and is one of the greatest cohesive forces of the nation, bringing together the youth hailing from different parts of the country and molding them into united, secular and disciplined citizens of the nation. These are the cardinal principles of discipline. Four principles, that is obey with a smile, be punctual, work hard and without fuss, make no excuses and tell no lies. These are the principles of discipline. These are the important aim of NCC. To develop qualities of character, courage, comradeship, discipline, leadership, secular outlook, spirit of adventure and sportsmanship, and the ideals of selfless service among the youth to make them useful citizen. And next important aim is to create a human resource of organized, trained and motivated youth to provide leadership in all walks of life, including the armed forces, and be always available for the service for the nation. The third aim is also aims to create a pool of human youth to observe into Indian armed forces like Army, Navy, Air Forces and other paramilitary forces. These are the activities in NCC. The important two activities is drill and weapon training. We have more activity. Cadets must be made to understand the aim and purpose of teaching drill. It emphasizes on bearing, marching, saluting and arms drill. Weapon training is nothing but cadets generally take interest in weapon, that is firing. The other activities are obstacle training, physical activities, competitions,
examinations, cultural competitions, and the objective of the training is to install discipline and personality development of the candidate. The important activity is. These are the camps in NCC. Vayu Sainik Camp and Nau Sainik Camp comes under Air Wing and Naval Wing. Rock climbing camp in our college. Rock climbing camp RCTC camp nu solluvanga. Last year Gwalior la nadandha RCTC camp la namma college la irundhu rendu students participate panni romba nalla participate pannittu vandanga. அதுக்கு 2018 லாஸ்ட் இயரில் மவுண்டெய்னியரிங் கேம்ப்னு மலையேற்ற பயிற்சி முகாம்னு சொல்லுவாங்க, அந்த கேம்ப்புக்கு ஹிமாச்சலில் நடந்ததில் நம்ம ஸ்டூடெண்ட்டு ஒரு கேடட் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தாங்க. அடுத்து என்ஐசி அப்படிங்கிறது நேஷ்னல் இன்டகிரேஷன் கேம்ப், அதாவது பல மாநிலத்திலிருந்து ஒன்றா ஒரே இடத்துல வந்து ஒரு முகாம் அட்டன் பண்ணி பல மாநிலங்களுடைய கல்ச்சரை அவங்களுடைய இதை நம் அவங்களுடைய கல்ச்சரை அவங்களுடைய பழக்க வழக்கங்களை எல்லாம் நம்ம லேர்ன் பண்ணிக்கணும், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் நம்மளுடைய கல்ச்சரை அவங்க லேர்ன் பண்ணிக்கிறதுக்காக இப்படி ஒரு கேம்ப் என்சிசியில் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இந்த கேம்பில் கூட நம்ம காலேஜிலேருந்து ராஜஸ்தான் போய் 4 கேடட்ஸ் நல்லபடியாக அட்டன் பண்ணி நிறைய ப்ரைஸஸும் வின் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் டிஎஸ்சி கேம்ப்புங்கிறது தல் சைனிக் கேம்ப், இது வந்து டெல்லியில் நடக்கும் எப்போவுமே. இந்த கேம்ப் டெல்லியில் போய் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு 10-11 கேம்ப் வரைக்கும் நீங்கள் கீழே அட்டன் பண்ணி, இப்போ ஃபஸ்ட்டு கேம்ப் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கன்னா அதில் செலக்ட் ஆனால் தான் அடுத்த கேம்ப் போக முடியும், அதில் ஃபில்டர் பண்ணி அடுத்த கேம்ப்பு. இதே மாதிரி 10 கேம்புக்கு மேலே அட்டன் பண்ணி நீங்கள் செலக்ட் ஆகிற பட்சத்தில் 11th கேம்ப் டெல்லியில் நீங்கள் போய் அட்டன் பண்ண முடியும். இது வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் அச்சீவ்மெண்ட் இன் என்சிசி. ஆஸ் அ கேடட்டாக ஒன்று டிஎஸ்சியில் டெல்லியில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணணும், அல்லது ஆர்டிசி ரிபப்ளிக் டே கேம்ப்பில் டெல்லியில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிறது தான் ஒரு என்சிசி கேடட்டுடைய ஹையஸ்ட்டு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். அப்படி நம்ம காலேஜில் ஒரே வருஷத்தில் 3 கேடட் போய் டெல்லியில் டிஎஸ்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்தது பெரிய அச்சீவ்மெண்ட் 2017. அதுக்கப்புறம் ஆர்டிசிலையும் அதே மாதிரி ஒரே வருஷம் 2 கேடட்லாம் போய் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ரிபப்ளிக் டே பரேடு நம்ம டெல்லியில் ராஜ்பாத்தில் நடக்கும், அந்த பரேடில் நம்ம கேடட் நிறைய பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. அடுத்து லாஸ்ட் ஒன் இஸ் ஆனுவல் ட்ரைனிங் கேம்ப். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் எல்லா என்சிசி கேடட்டும் கம்பல்சரி அட்டன் பண்ண வேண்டிய ஒரு கேம்ப்பு. இந்த கேம்ப்பில் தான் இந்த மேலே நான் சொன்ன எல்லா கேம்ப்புக்கும் அவங்க பிரிப்பாங்க, எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ் எந்தெந்த கேம்ப்புக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி அந்த ஆனுவல் ட்ரைனிங் கேம்ப்பில் தான் அவங்க செக்ரிகேட் பண்ணுவாங்க. இந்த ஆனுவல் ட்ரைனிங் கேம்ப் ஃபஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணால் தான் பி எக்ஸாம் எழுத முடியும். மேலே உள்ள கேம்ப்லலாம் நீங்கள் பெஸ்ட்டாக எதிரையாவது ஷைன் பண்ணும்போது மேலே உள்ள கேம்ப்ஸுக்கு உங்களுடைய நம்மளுடைய காலேஜ் ஏஎன்ஓ மூலியமாகவும் நம்மளுடைய யூனிட் மூலியமாகவும் உங்களை சென்ட் பண்ணுவாங்க. இந்த கேம்ப்பில் நீங்கள் வருஷத்துக்கு 3 கேம்ப் அட்டன் பண்ணால் தான் யூ ஆர் எலிஜிபிள் டு ரைட் பி எக்ஸாமினேஷன், யூ ஆர் எலிஜிபிள் டு ரைட் சி எக்ஸாமினேஷன். அப்பார்ட் ஃப்ரம் கேம்ப் ஆக்டிவிட்டீஸ், கேடட்ஸ் ஆர் மோட்டிவேட்டட் டு டூ சோஷியல் சர்வீஸ் ஆக்டிவிட்டீஸ் லைக் ட்ரீ பிளான்டேஷன், பிளட் டொனேஷன் கேம்ப்ஸ், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அண்ட் ரிலீஃப் கேம்ப்ஸ் அண்ட் வில்லேஜ் அப்லிஃப்மெண்ட். ஒரு வில்லேஜை நம்ம அடாப்ட் பண்ணி அந்த வில்லேஜுடைய அப்லிஃப்மெண்ட்க்கு நிறைய சோஷியல் சர்வீஸ் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ், இது எல்லாமே என்சிசியில் இருக்கும். தீஸ் ஆர் தி என்ரோல்மெண்ட் ப்ரொசீஜர், எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா அண்ட் ட்ரைனிங் ஆக்டிவிட்டீஸ். கேடட்ஸ் ஆர் என்ரோல்ட் ஆன் ஸ்பெஷல் டே, தட் இஸ் கால்ட் என்ரோல்மெண்ட் டே. இப்போ நார்மல் டேஸில் எப்படி என்ரோல்மெண்ட் பண்ணுவோன்னா, நீங்கள் காலேஜ் வந்துட்டு இருக்கும்போது உங்களுடைய ஹைட்டு வெயிட்டை கரெக்டாக மெஷர் பண்ணி ப்ளஸ் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டு, ஏதாவது ரன்னிங் டெஸ்ட்டு, லாங் ஜம்ப் டெஸ்ட்டு, இது எல்லாமே செக் பண்ணி கரெக்டாக என்ரோல் பண்ணுவோம். இப்போ வந்து இது COVID-19 இப்படி ஆன்லைனில் எல்லாமே போயிட்டுருக்கிறதுனால நம்ம இப்போ என்ரோல்மெண்ட்டும் ஆன்லைனில் பண்ணுறோம். இந்த தடவை வந்து உங்களுடைய ஹைட்டு வெயிட்டு எல்லாத்தையும் மெஷர் பண்ணி ஆன்லைனில் நீங்கள் எல்லாத்தையும் அட்டன் பண்ணுறதுக்காக நம்ம இந்த வருஷம் இப்படி பண்ணுறோம். இதில் வந்து கண்டிப்பாக எப்படி இருக்கணும்னா, நீங்கள் ஒன்லி த ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் இயர் டிகிரி கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் எலிஜிபிள் ஃபார் என்ரோல்மெண்ட். A cadet is expected to complete 100 hours of training year. இது வந்து நீங்கள் என்ரோல்மெண்ட் முடிச்சுட்டு நீ காலேஜ் வந்ததுக்கப்புறம் 100 hours நீங்கள் ஆகஸ்ட் டு ஃபெப்ரவரியில் இந்த ட்ரைனிங் இயரில் நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கணும். இப்போ 75% ஆஃப் அட்டண்டன்ஸ் உங்களுக்கு இருந்தால் தான் பி சர்டிஃபிகேட் எழுத முடியும். அதே மாதிரி 75% ஆஃப் அட்டண்டன்ஸ் செகண்ட் இயரில் இருந்தால் தான் நீ சி எக்ஸாம் எழுத முடியும். தீஸ் ஆர் தி ரூல்ஸ் அண்ட் திஸ் இஸ் தி எலிஜிபிள் டீட்டெயில்ஸ். Eligibility details, அந்த கேண்டிடேட் நீ இப்போ அப்ளை பண்ணுற கேண்டிடேட் வந்து மஸ்ட் பி ஏ சிட்டிசன் ஆஃப் இந்தியாவுடைய சிட்டிசனாக இருக்கணும். ஏஜ் லிமிட், மினிமம் ஏஜ் லிமிட் உட் பி 19 இயர்ஸ் அண்ட் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் உட் பி 25 இயர்ஸ். 19 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும் கேண்டிடேட். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், 50% ஆஃப் மார்க்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் திஸ் இஸ் தி இன்ஃபர்மேஷன்ஸ் அபவுட் ஹைட் அண்ட் வெயிட். ஆஸ் அ விமன் நீங்கள் கேர்ள்ஸ் எப்படி இருக்கணும்னா, 152 சென்டிமீட்டர்ஸ் ஹைட் கண்டிப்பாக இருக்கணும். அது 152 சென்டிமீட்டர்ஸ் ஹைட் அண்ட் அபவ்
152 அதுக்கு மேலே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம். வெயிட் பார்த்தீங்கன்னா 42 kg கண்டிப்பாக இருக்கணும். 42 or more than 42 இவ்வளோ இவ்வளோ வெயிட் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு பிளேயராக இருக்கும்போது அவங்க 152 கொஞ்சம் 1 or 2 cm ஹைட் கம்மியாக இருந்தாலும் தே ஆர் எலிஜிபிள் டு அட்டன் தி என்ரோல்மெண்ட் பிகாஸ் ஆஃப் தேர் ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட். விஷனில் அதே மாதிரி விமனாக இருக்கிற பட்சத்தில் அந்த மயோஃபியாங்கிற அந்த மெஷர்மெண்ட் வந்து 5.50 கண்டிப்பாக இருக்கணும். திஸ் ஆர் தி இன்ஃபர்மேஷன்ஸ் அபவுட் ஐ சைட் அண்ட் ஹைட் அண்ட் வெயிட். திஸ் இஸ் தி சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம். இன் ஸ்கூலில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஸ்கூலில் 2 இயர்ஸ் என்சிசி ப்ரோக்ராம் இருக்கும். 2 இயர்ஸ் முடிஞ்சவங்க ஏ சர்டிஃபிகேட் எழுதுவாங்க. ஏ சர்டிஃபிகேட் எழுதுனீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் ஹோல்டர் என்ரோல்மெண்ட்டுக்கு ஸ்பெஷல் ப்ரிஃபரன்ஸ் எப்போவுமே கொடுப்போம். அதே மாதிரி காலேஜில் உங்களை என்ரோல்மெண்ட் முடிச்சதுக்கப்புறம் செகண்ட் இயர் ஆஃப் அதாவது ஃபஸ்ட் இயர் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. செகண்ட் இயரில் ஒரு கேம்ப் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து பி எக்ஸாம் எழுதுறதுக்கு யூ ஆர் எலிஜிபிள் வித் 75% ஆஃப் யுவர் அட்டெண்டன்ஸ். அதுக்கப்புறம் அது இயர் ஆஃப் தேர்ட் இயர் யூ ஆர் எலிஜிபிள் டு ரைட் சி எக்ஸாமினேஷன் வித் 2 கேம்ப்ஸ் அண்ட் 75% ஆஃப் அட்டெண்டன்ஸ். நீங்கள் வந்து பி எக்ஸாம் எழுதி குவாலிஃபை ஆனால் மட்டும்தான் சி எக்ஸாம் எழுத முடியும். தீஸ் ஆர் தி அட்வான்டேஜஸ் இன் என்சிசி. இப்போ என்சிசியில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லி 3 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி சி சர்டிஃபிகேட் கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்டேட்டில் தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் கான்ஸ்டபிள் ட்ரைனிங்காக இருந்தாலும் சரி, எஸ்ஐ செலெக்ஷனாக இருந்தாலும் சரி, போனஸ் மார்க்ஸ் 5 மார்க்ஸ் என்சிசி சி சர்டிஃபிகேட் ஹோல்டருக்கு கொடுக்குறாங்க. மித்த நார்மலாக போகிற நார்மலாக அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸோடு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு 5 மார்க்ஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறது பெரிய அட்வான்டேஜ். அதனால் என்சிசி சி சர்டிஃபிகேட் ஹோல்டராக இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் இப்போ யூஜி முடிச்சு பிஜிக்கு எந்த காலேஜில் ஏதாவது அப்ளிகேஷன் போடுறீங்கன்னா என்சிசி கோட்டான்னு ஒன்று செப்பரேட்டாக இருக்குது. நீங்கள் என்சிசி சி சர்டிஃபிகேட் ஹோல்டராக இருந்து ஏ கிரேட் அதில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா என்சிசி கோட்டாவில் உங்களுக்கு பிஜி அட்மிஷன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் 32 vacancies இன் எவ்ரி ரெகுலர் கோர்ஸ் ஆஃப் இந்தியன் மிலிட்ரி ஆர்மி. அதாவது இந்தியன் மிலிட்ரி ஆர்மியில் ஒரு எஸ்எஸ்பின்னு ஒரு எக்ஸாம் நடக்கும். நார்மலாக இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி உள்ளே போவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாமினேஷன் உட்காந்து எழுதணும். ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுதி அதில் குவாலிஃபை ஆனாங்கன்னா தான் அவங்க இன்டர்வியூக்கு போக முடியும். ஆனால் என்சிசி சி சர்டிஃபிகேட் ஹோல்டராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமே கிடையாது. டைரெக்டாக யூ ஆர் எலிஜிபிள் டு அட்டன் இன்டர்வியூ இன் எஸ்எஸ்பி, அதாவது மிலிட்ரி சர்வீசஸ்க்கு. இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது என்சிசி சி சர்டிஃபிகேட் ஹோல்டருக்கு. என்சிசி இதுக்கு பேர் என்னென்னா என்சிசி ஸ்பெஷல் என்ட்ரி ஸ்கீம் ஆஃப் ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் ஃபார் 5 இயர்ஸ் இன் தி இந்தியன் ஆர்மி டு கிராஜுவேட்ஸ் வித் சி சர்டிஃபிகேட். யூ வில் பி டெபியூட்டட் ஃபார் ட்ரைனிங் அட் தி ஓடிஏ சென்னை. அதில் நீங்கள் அந்த இன்டர்வியூ சக்ஸஸ்ஃபுல்லாக அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா யூ வில் பி டெபியூட்டட் ட்ரைனிங் வந்து ஓடிஏ சென்னையில் ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமியில் நீங்கள் சென்னையில் ட்ரைனிங் எடுத்துக்கலாம். அந்த சி சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருந்து இன்டர்வியூவில் கிளியர் பண்ணுற பட்சத்தில் திஸ் இஸ் தி கண்டினியூஷன். இதை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். இது வந்து அபவுட் நேவி அண்ட் ஏர்ஃபோர்ஸ் பற்றி. இது ஆர்மிக்கு எப்படி எதுவும் எலிஜிபிளோ அதே தான் நேவிக்கும் அண்டு ஏர்ஃபோர்ஸ்க்கும். வாட் இஸ் த ரோல் ஆஃப் விமன் இன் என்சிசி? A cadet of whole-time lady officers with cadre strength 110 officers has been sanctioned in 1995. They are to be commissioned partly through departmental journal and partly through UPSC in a phased manner. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னது தான், பாய்ஸ்க்கு ஈக்குவலாக கேர்ள்ஸுக்கும் இப்போ மிலிட்ரியில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால் என்சிசிக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வாலண்டியராக ஜாயின் பண்ணி யூனிஃபார்ம்டு சர்வீஸ்க்கு நம்ம நேஷனுக்கு என்ன நம்ம சர்வீஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ப்ளஸ் இதில் என்ன அப்படின்னா, இது திஸ் இஸ் த இன்ஃபர்மேஷன்ஸ் அபவுட் என்சிசி. இதோட இந்த வீடியோவோட உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் நான் ஒன்று அனுப்பிச்சிருக்கேன். இந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு என்சிசி பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சி என்சிசியில் நான் கண்டிப்பாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸு, ஃபஸ்ட்டு உங்களுடைய இமெயில் ஐடி இல்லாத பிள்ளைங்க, இமெயில் ஐடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ரிலேட்டிவ்ஸ் அல்லது அவங்க அக்காங்க யாராவது படித்தவங்க இருந்தாங்கன்னா இமெயில் ஐடி ஒன்று க்ரியேட் பண்ணிடுங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு நான் கொடுத்துருக்குற கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும், அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய வேலிட் இமெயில் ஐடி கேட்கும். கரெக்டான இமெயில் ஐடி அந்த இடத்துல கொடுக்கணும். அதுக்கப்புறம் உன்னுடைய நேம், உங்களுடைய நேமு கரெக்டாக கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உன்னுடைய ஃபாதர் நேம் கேட்டிருக்கேன், அதையும் கரெக்டாக டைப் பண்ணுங்கள். அடுத்து டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்கேன். நீங்கள் டேட் ஆஃப் பர்த்தை ப்ரெஸ் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு கேலண்டர் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் மந்த்து இயரு டேட்டு எல்லாம் செலக்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா
டேட் ஆஃப் பர்த் கலெக்டராக என்ட்ரி ஆயிரும். அடுத்து நான் ஒரு க்வெஷ்சன் கேட்டிருப்பேன், இப்போ இந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் என்சிசியில் சேர வில்லிங்னா தான் இந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்குக்கே போவீங்க. இருந்தாலும் நான் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக அதுக்குள்ளே இன்னொரு க்வெஷ்சன் கேட்டிருக்கேன், ஆர் யூ வில்லிங் டு ஜாயின் இன் என்சிசி? எஸ் யூ ஆர் வில்லிங் அப்படின்னா எஸ் கொடுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த ஃபார்மை விட்டு வெளியில் வந்துடலாம் நோ அப்படின்னா. அடுத்து ஹைட், ஏற்கனவே சொல்லியிருக்கேன் கரெக்டாக மெஷரிங் டேப் வச்சு கரெக்டாக வாலில் நோட் பண்ணி வச்சு உங்களுடைய ஹைட் எவ்வளோங்கிறத மெஷர் பண்ணி கொடுங்க. வெயிட் இன் கிலோகிராம்ஸ், வெயிட் இன் கேஜிஸ், எத்தனை கேஜி இருக்கீங்கன்னு கரெக்டாக பாருங்கள். ஹைட்டு வந்து 152 ஆர் அபோவாக இருக்கணும், பிளேயராக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்து வெயிட் இன் கேஜிஸ், 42 கேஜி அண்ட் அபோவ் இருக்கணும். சர்டிஃபிகேட் ஹோல்டர், ஏ சர்டிஃபிகேட், நீங்கள் ஸ்கூலில் என்சிசியில் இருந்த குழந்தைங்களாக இருந்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா எஸ் போடுங்க. ஸ்கூலில் நீ என்சிசியிலேயே இல்லைனா நோ ப்ராப்ளம், நோ போட்டுருங்க. அடுத்து ஆர் யூ ஏ ஸ்போர்ட்ஸ் பர்சன்னு கேட்டு அதில் கீழே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன், ஸ்டேட் லெவல், டிவிஷனல் லெவல், டிஸ்ட்ரிக் லெவல், ஜோன் லெவல். இப்போ நீங்கள் பிளேயராக இருக்கீங்க அப்படின்னா என்ன லெவல் பிளேயருங்கிறத அதில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை நான் பிளேயர் இல்லை நார்மல் ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னா நன் ஆஃப் தி அபவ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், உங்களுடைய கரெக்டான வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க. These are the informations about Google Forms. If you have any doubts, kindly contact me. My mobile number is kindly noted 9715222696. I am repeating 9715222696. Thank you.